ஃப்ரெண்ட்ஸ், எங்களை மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடயும் ஒரு பயங்கரமான ட்ரெக்கிங்கை முடிச்சுட்டு ஒரு நல்ல ஃபால்ஸில் போய்ட்டு குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் தான் சென்னை ஆந்திரா பார்டரில் இருக்கிற நாகல்லபுரம். இங்கே எப்படி போகணும் அண்டு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோன்றதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த ஒன் டே ட்ரிப்பை பார்த்தீங்கன்னா நான் என்னோட ஃபுட்பால் டீம் பசங்களோட தான் போனேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 5 o'clock கிளம்பிட்டோம். அப்போ தான் அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு வந்து சேர முடியும். அதனால தான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் ஸ்டாப் பண்ணி டீ அண்ட் பிரெட் ஆம்லேட்லாம் சாப்பிட்டு எங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பூண்டி ஏரி இருக்கும். நீங்கள் வேணும்னா விசிட் பண்ணி பார்க்கலாம். சென்னையிலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரின்னு இதை சொல்லலாம். அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் நம்ம டெஸ்டினேஷனை வந்து சேர்ந்துட்டோம். நம்ம ட்ரிப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். வண்டி எல்லாம் இங்கே தான் பார்க் பண்ணணும். அண்ட் இது பிரைவேட்டான பார்க்கிங் தான். நம்ம ஓன் ரிஸ்க்ல தான் வண்டி எல்லாம் பார்க் பண்ணணும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 இருந்து 2 மணி நேரம் நம்ம ட்ரக்கிங் பண்ணி தான் போய் ஆகணும். வாட்டர் பாட்டில்ஸ் ரொம்பவே முக்கியம். சோ மறக்காம வாங்கிக்கோங்க. அண்ட் ஷூஸ் போட்டு போங்க. நாங்க தெரியாம ஸ்லிப்பர்ஸ் போட்டுட்டு போயிட்டோம். இந்த ட்ரெக்கிங் ஜேர்னி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மலான ரோட்ல தான் ஸ்டார்ட் ஆகும். போக போக தான் கஷ்டமா இருக்கும். இந்த ட்ரெக்கிங்கோட ஸ்டார்டிங்ல ஒரு அழகான ஏரி இருக்கும். அந்த ஏரிக்கு மேல தெரியுற அந்த மலை உச்சியில தான் நம்ம போக போற ஃபால்ஸ் இருக்கு. போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா பிளாட்டா இருக்கு. சோ நம்ம ஈஸியா ஏறிடலாம் போல அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா போயிட்டு இருந்தோம். ஆனா போக போக தான் எங்களுக்கு ஆப்பு காத்துட்டு இருந்தது. இப்ப நாங்க போற வழியை பாருங்க, ஃபுல்லா கல்லும் பாறையுமா இருக்கு. இனி நம்ம போற வழி எல்லாம் இப்படிதான் இருக்க போகுது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல நீங்க ஷூஸ் போட்டுட்டு போங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸ்லிப்பர் போட்டுட்டு போய் எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. முன்னாடி போற இந்த அண்ணனோட கால் ஸ்லிப் ஆகி அவரோட ஸ்லிப்பரே பாத்தீங்கன்னா கிழிஞ்சிருச்சு. ஒரு அடர்ந்த பாலைவன காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம். எது வேணாலும் நடக்கலாம். இங்க என்ன வேணா நடக்கலாம். பாம்பு வேணா கொட்டலாம், எது வேணா கொட்டலாம். அவன் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா 2-3 பாம்பை நாங்களே பார்த்தோம். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா வரணும். ஒரு பக்கம் அந்த மாதிரி பயம் இருந்தாலும் இந்த மாதிரி அழகான இடங்கள் அங்கங்க வந்தது. ஸோ அதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷமாயிட்டோம். இந்த இடத்துல நீங்க போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடம் தடால கூட இல்ல. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா தடா விட ஒரு பெஸ்டான ஒரு இடம் வரணும்னா இங்க ஆந்திரால இது பேர் நாமச்சி emotional damage. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டு இடத்தோட பேரே தெரியாம தான் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கான். ஆனா அவன் சொன்ன மாதிரி தடாவை விட இந்த இடம் ரொம்ப அழகா இருந்தது. அங்க ஒரு 10 to 15 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்க நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பாறை தான் வரும். நீங்க இதுல தான் நடந்து போய் ஆகணும். வேற வழியே கிடையாது. நெக்ஸ்ட் நீங்க நடந்து போற வழியில இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபால்ஸ் நிறைய வரும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க போறதா இருந்தா நீங்க உங்க ஓன் ரிஸ்க்ல தான் போய் ஆகணும். ஏன்னா இது கண்டிப்பா சேஃபான பிளேஸ் கிடையாது. உங்க கேர்ள் ஃப்ரெண்டு கூடயோ அண்ட் ஃபேமிலி கூடயோ போலான்னு பிளான் பண்ணாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க இப்ப இந்த கிளிப்பை பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறோம்னு சொல்லி. கண்டிப்பா லேடிஸால இதெல்லாம் ஏறவே முடியாது. நாங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் என் ஃப்ரெண்டு இப்பதான் மச்சான் பாதி தூரமே வந்திருக்கோம், இன்னும் பாதி தூரம் போகணும்னு சொல்றான். எங்க கேங்லயே பாத்தீங்கன்னா 2 பேரு என்னால இதுக்கு மேல முடியாது, நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ கூட போறவங்க அவங்கள கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி கூட்டிட்டு போங்க. எனக்கு பர்சனலா பாத்தீங்கன்னா இந்த ட்ரெக்கிங் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் கொடைக்கானல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெக்கிங் போயிருக்கேன். அது கூட இவ்வளவு அட்வென்ச்சரா இல்ல. இவ்வளவு கஷ்டமான ட்ரெக்கிங்கை முடிச்சு ஒரு வழியா நாங்க போக வேண்டிய ஃபால்ஸுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா சீசன் இல்லாத டைம். சோ தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் போயிட்டு இருந்தது. ஆனா இவ்வளவு தூரம் வந்ததுக்கு எங்களுக்கு அந்த பிளேஸே ரொம்ப பெருசா தெரிஞ்சுது. இந்த ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் ஸ்லைடர் மாதிரியே இருக்கும். நீங்க இந்த எட்ஜில் உட்காந்தாலே போதும், சறுக்கிக்கிட்டே போய் அந்த தண்ணியில விழுற மாதிரி இருக்கும். ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸை இது உங்களுக்கு கொடுக்கும். நாங்க குதிச்ச வீடியோ எல்லாத்தையும் இப்ப காட்டுறேன். அந்த குண்டு பாத்தீங்கன்னா காலேஜ் ட்ரெயின்ல போக முடியாது. சொன்னீங்க இந்த மாதிரி தண்ணியில நல்லா ஆட்டம் போட்டதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா நாங்க ஃபிஷ் சாப்பாடு எல்லாத்தையும் கட்டிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ அதையும் நாங்க சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரியா? ஐயோ வாசனே தூக்குதே. யாரா அருமையா இருக்கு போ. கறி கறி மாதிரி புட்டு மாரி வந்து புட்டு மாதிரி தான். புட்டு போது வரேன் பூளை. அதுக்கப்புறமா இந்த ட்ரெக்கிங்கை நல்லபடியா முடிச்சுட்டு டயர்டா போயிட்டு இருந்தோம். அப்பதான் இது நடந்தது. ஸ்ட்ரைட்டா வாங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 மினிட்ஸ் உங்களை என்டர்டைன் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நான் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.